வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு சவுண்ட்ஸ் சேனல். இன்றைக்கி வீடியோவில் VIA-90A சப்வூஃபர் கிராஸ்ஓவர் நெட்வொர்க் போர்டை பற்றி டீட்டெயிலாக செக் பண்ணலாம். ஓகே, இதுதான் அந்த சப்வூஃபர் கிராஸ்ஓவர் போர்டு. இதில் என்னென்ன காம்போனன்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு டெக்னிக்கலாக பார்க்கலாம் வாங்க. இன்புட் டெர்மினல் சாக்கெட் இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது இன்புட் ப்ளஸ் மைனஸ், இது அவுட்டு ப்ளஸ் மைனஸு. ஸோ இது பார்த்திங்கன்னா சப்வூஃபரில் கனெக்ட் பண்ண வேண்டிய லைனு, இது பார்த்திங்கன்னா ஆம்ப்ளிஃபையர்லேருந்து கனெக்ட் பண்ணுற லைனு. ஸோ இது ப்ளஸ் மைனஸ் இங்கேயும், இது சப்வூஃபரோட ப்ளஸ் மைனஸ் இங்கேயும் கனெக்ட் பண்ணணும். அடுத்து காம்போனன்ட் பார்த்திங்கன்னா 2 இண்டக்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் 3 கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் 2 ரெசிஸ்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட வேல்யூ பார்த்திங்கன்னா 5 வாட் வேல்யூவில் 2 ரெசிஸ்டர் 4.7 ஓமும் ஒரு 150 ஓமும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் PTC ஒன்று வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு செலக்டர் சுவிட்ச் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா 0 ஹெர்ட்ஸ் 8 ஹெர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2 மோடு செலக்ட் பண்ணுற மாதிரி ஒரு சுவிட்ச் இதில் இருக்குது. இதில் காம்போனன்ட் வேல்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ரெசிஸ்டரில் வந்து 5 வாட் 150 ஓம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இன்னொரு ரெசிஸ்டர் பார்த்திங்கன்னா 5 வாட்டில் 4.7 ஓம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 2 ரெசிஸ்டரு 5 வாட்டில் 150 ஓமும் 4.7 ஓமும் யூஸ் பண்ணியிருக்காங்க இதில். அப்புறம் கெப்பாசிட்டர்னு பார்த்தீங்கன்னா 4.7 மைக்ரோஃபேரடில் 3 பொலாரிட்டி உள்ள கெப்பாசிட்டர் 3 பேரலாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இண்டக்டர் பார்த்தீங்கன்னா 1.6 மில்லி ஹென்ரியில் 2 இண்டக்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இதில் இருக்கிற காம்போனன்ட்ஸு, மொத்த காம்போனன்ட்ஸு. இதுதான் போர்டோட பேக் வியூ. இதில் பார்த்தீங்கன்னா ட்ரேஸ் நல்லா அகலமாக திக்காக இருக்குது, சால்ட்ரிங் வந்து நல்லா திக்காக பண்ணியிருக்காங்க. பட் இதில் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, சால்ட்ரு பண்ணியிருக்கிற ஃப்ளக்ஸை கூட அவங்க க்ளீன் பண்ணல. இவ்வளோ பண்ணியிருக்கீங்க, க்ளீன் கூட பண்ண முடியலையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இதை பார்க்கும்போது. மொத்தத்தில் போர்டு பார்க்க ப்ரீமியம் லுக்கில் இருக்குது. அப்புறம் இன்னும் சில விஷயங்களை அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் இதோட குவாலிட்டி இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். என்னென்னா இதில் போட்டிருக்கிற கெப்பாசிட்டர்ஸ் பார்த்திங்கன்னா பைபோலார் கெப்பாசிட்டர், அதாவது பொலாரிட்டி வரும் இல்லையா, ப்ளஸ் மைனஸ் வரும் இல்லையா, அந்த மாதிரி கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பதில் உங்களுக்கு நான் போலார் கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் இதோட குவாலிட்டி நல்லா இருந்திருக்கும். அப்புறம் இதில் 2 இண்டக்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க, அது 1.6 மில்லி ஹென்றி வேல்யூவில் போட்டிருக்காங்க. இன்னும் அதிகமான வேல்யூவில் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த சப்வூஃபர் ஃப்ரீக்வன்சி, கட் ஆஃப் ஃப்ரீக்வன்சி இன்னும் நல்லா கிடச்சிருக்கும். அப்புறம் இதில் யூஸ் பண்ணியிருக்க இண்டக்டர் பார்த்திங்கன்னா அயன் கோர் இண்டக்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேச்சுரேஷன் வருது. என்னென்னு பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக சிக்னல், ஸ்ட்ராங்காக பீட் எதுவும் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த கோர் வந்து இந்த காயில் வந்து வைப்ரேட் ஆகுது. ஸோ அதனால் மைல்டாக கொஞ்சம் டிஸ்டார்ஷனும் ஃபீல் ஆகுது. மொத்தத்தில் இதுதான் இதோட லுக் அண்ட் காம்போனன்ட்ஸு. ஸோ இதை பற்றி அடுத்த இதில் சர்க்யூட் டயக்ராமில் இன்னும் டீட்டெயிலாக எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இதுதான் அந்த சப்வூஃபர் கிராஸ்ஓவர் நெட்வொர்க் போர்டோட சர்க்யூட் டயக்ராம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் 8 காம்போனன்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. 2 இண்டக்டர், ரெண்டுமே வந்து 1.6 மில்லி ஹென்ரியில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா 2 ரெசிஸ்டர், ஒன்று வந்து 4.7 ஓமும் 5 வாட் வேல்யூவும், அப்புறம் இன்னொன்று 150 ஓமும் 5 வாட் வேல்யூவில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா 3 கெப்பாசிட்டர், 3மே சேம் வேல்யூ தான். 4.7 மைக்ரோஃபேரடில் 100 வோல்ட் வேல்யூவில் 3 கெப்பாசிட்டர் பேரலாக போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு PTC 6500ங்கிற மாடலில் ஒரு PTC ஒன்று யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் அதோட சர்க்யூட் டயக்ராம். ஸோ வாங்க இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுவிட்ச் வந்து 0 ஹெர்ட்ஸ் மோடில் செலக்ட் ஆகிருக்கு. இது சப்வூஃபர் ஆம்ப்ளிஃபையர்லேருந்து வர சிக்னல். இங்கேருந்து வர சிக்னல் ஃபஸ்ட்டு இந்த இண்டக்டர் வழியாக போயிட்டு, அப்புறம் செகண்டில் இந்த இண்டக்டர் வழியாக வந்து, அப்புறம் சுவிட்ச் வழியாக வந்து இந்த PTC வழியாக சப்வூஃபருக்கு போகுது. அப்புறம் கொஞ்சம் சிக்னல்ஸ் வந்து இந்த ரெசிஸ்டர் வழியாகவும் கெப்பாசிட்டர் வழியாகவும் போய் கிரவுண்ட் ஆகுது. இப்போ இந்த 0 ஹெர்ட்ஸ் மோடில் பார்த்திங்கன்னா இதோட கட் ஆஃப் ஃப்ரீக்வன்சி பார்த்திங்கன்னா எவ்வளோ வருதுன்னா 749 ஹெர்ட்ஸ் வந்து வருது. அதுக்கு மேலே இருக்கிற சிக்னல்ஸ் வந்து ஃபில்டர் ஆகிடுது. அடுத்து 8 ஹெர்ட்ஸ் மோடுக்கு சுவிட்சை செலக்ட் பண்ணுறோம். 8 ஹெர்ட்ஸ் மோடுக்கு சுவிட்சை செலக்ட் பண்ணும்போது சுவிட்ச் வந்து இந்த மாதிரி க்ளோஸ் ஆகுது. இது சப்வூஃபர் ஆம்ப்ளிஃபையர் இந்த சிக்னல் வந்து என்ன பண்ணுதுன்னா, ஃபஸ்ட்டு இந்த இண்டக்டர் வழியாக வந்து அப்படியே சுவிட்ச் வழியாக பாஸ் ஆகி PTC வழியாக போய் சப்வூஃபர் போயிடுது. அப்புறம் கொஞ்சம் சிக்னல்ஸ் வந்து ரெசிஸ்டர் வழியாக போய் கிரவுண்ட் ஆகிடுது. ஸோ இந்த இண்டக்டர் வந்து இதில் யூஸே ஆகலை.
டேரெக்டாக ஃபஸ்ட் இண்டக்ட் வழியாக வருது சிக்னல், அப்படியே நேராக பிடிசி வழியாக போய் சப்வூஃபர் போயிடுது. அப்புறம் கொஞ்சம் சிக்னல்ஸ் வந்து கிரவுண்ட் ஆயிடுது. ஸோ இந்த மோடில் 8 ஹெர்ட்ஸ் மோடில் பார்த்தீங்கன்னா இதோட கிராஸ் ஓவர் ஃப்ரீக்வன்சி வந்து 1 kHz இருக்குது. ஸோ 1 kHzக்கு மேலே வந்து இருக்கிற சிக்னல் வந்து ஃபில்டர் ஆகிடுது. ஸோ இந்த 2 ஸ்விட்ச் மோட்லேயுமே உங்களுக்கு ரொம்ப குறைஞ்சபட்சம் கட் ஆஃப் ஃப்ரீக்வன்சின்னு பார்த்தாலே 749 Hz தான் வந்து கிடைக்கிது. ஸோ ஒரு சப்வூஃபருக்கு இது வந்து பெஸ்ட்டான ஒரு கட் ஆஃப் ஃப்ரீக்வன்சியா அப்படின்னா இல்லை. நார்மலாக சப்வூஃபருக்கு வந்து ப்ரீ போர்டில் வந்து என்ன ஃப்ரீக்வன்சி டியூன் பண்ணியிருப்பாங்கன்னா, நல்லா சாஃப்டாக லோ எண்ட் வேணும், இல்லை சாஃப்டான பேஸ் வேணும் அப்படின்னா 50 Hzலேருந்து 60 Hzக்கு வந்து டியூன் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் நல்லா பஞ்சியான பேஸ் வேணும் அப்படின்னா ஒரு 100 Hzலேருந்து 150, 200 வரைக்கும் வந்து சூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவான ஃப்ரீக்வன்சி 749 Hz தான். ஸோ இது சப்வூஃபருக்கான பக்காவான போர்டா அப்படின்னா அது கொஞ்சம் டவுட்டு தான். இந்த போர்டு வந்து ஹை ஃப்ரீக்வன்சியை வந்து கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணுது. ஸோ உங்களுக்கு குவாலிட்டி டிஃப்ரென்ஸு, அந்த ஹை ஃப்ரீக்வன்சி வந்து ஃபில்ட்ரு பண்ணுற டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஆடியோ டெஸ்டிங்கில் வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஸோ ஆடியோ டெஸ்டிங் பண்ணும்போது உங்களுக்கு அந்த இதில் நீங்கள் ஹெட்ஃபோன்ஸ் போட்டு செக் பண்ணும்போது உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். பட் பக்காவான சப்வூஃபர் கிராஸ் ஓவர் போர்டுனா இல்லை. இதுதான் சப்வூஃபரோட ஃப்ரீக்வன்சி டெஸ்ட் ரிசல்ட் சார்ட்டு. ஸோ இதில் 3 விதமான ரிசல்ட் இருக்குது. ப்ளூ கலர் லைன் பார்த்தீங்கன்னா வித்தவுட் கிராஸ் ஓவரு. அப்புறம் க்ரீன் கலர் லைன் பார்த்தீங்கன்னா கிராஸ் ஓவர் போட்டு யூஸ் பண்ணும்போது 0 Hz மோடில் ஸ்விட்ச் செலக்ட் ஆகிருக்கும் போது வர லைன், இந்த க்ரீன் கலர் லைன் சார்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வந்து 8 Hz மோடில் கிராஸ் ஓவரில் யூஸ் பண்ணியிருக்கும் போது வர டெஸ்ட் ரிசல்ட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 விதமான ரிசல்ட்ஸ் வந்து இந்த லைனில் காட்டுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ளூ கலர் லைன், அதாவது நேரடியாக சப்வூஃபர் ஆம்பிளிஃபையர்லேருந்து வர்றது, நம்ம கிராஸ் ஓவர் இல்லாமல் யூஸ் பண்ணியிருக்கும்போது. பட் இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஓரளவு ஃபில்டர் ஆகி தான் வருது. பட் இதில் கொஞ்சம் ஹை ஃப்ரீக்வன்சி சிக்னல்ஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 0 Hz மோடு. 0 Hz மோடில் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் லைன், இது பார்த்தீங்கன்னா ஒரு 110 Hzலேருந்தே ஓரளவு உங்களுக்கு அந்த ஃபில்ட்ரேஷன் நடக்குது. உங்களுக்கு தெரியும், வித்தியாசம் தெரியும். இந்த ப்ளூ கலர் லைனுக்கும் க்ரீன் கலர் லைனுக்கும் கொஞ்சம் இந்த டிஃப்ரென்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. பட் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஒரு 1 dB 2 dB தான் வந்து உங்களுக்கு அப்படியே ரெடியூஸ் ஆகிட்டே வருது. பார்த்தீங்கன்னா ஒரு 775 Hzக்கு மேலே வந்து நல்லா ஸ்டீப்பாக உங்களுக்கு வந்து ஃபில்டர் ஆகுது. அதே மாதிரி 8 Hz மோடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதே மாதிரி நம்மளோட ஒரிஜினல் வித்தவுட் கிராஸ் ஓவருக்கும் இந்த வித் கிராஸ் ஓவருக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. பட் வந்து எந்த இடத்துலேருந்து உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் ஆகுது, ஃபில்டர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.2 kHzலேருந்து ஒரு 1.25 kHzக்கு மேலே ஹை ஃப்ரீக்வன்சி வந்து ஃபில்டர் ஆகிறது இதில் நல்லா தெரியுது. ஸோ இதுதான் இந்த ஓவரால் வித் கிராஸ் ஓவர் வித்தவுட் கிராஸ் ஓவரோட டெஸ்ட் ரிசல்ட்ஸு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபால் சார்ட்னு சொல்லுவாங்க. இதில் உங்களுக்கு வந்து அந்த சப்வூஃபரோட ரிசல்ட் வந்து எந்தெந்த ஃப்ரீக்வன்சியில் எவ்வளோ நல்லா டெப்த்தாக கிடைக்குது, எந்த மாதிரி ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறது இதில் நல்லா தெளிவாக தெரியும். ஸோ நம்ம இதுலேயும் கிராஸ் ஓவர் போடாமல் இருக்கும்போதும் அந்த எந்த மாதிரி ரிசல்ட்ஸ் நமக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு இப்போ வந்து இது என்ன பண்ணியிருக்கேன்னா வித்தவுட் கிராஸ் ஓவர் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 35 Hzக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் ஒரு 92 dB அந்த மாதிரி உங்களுக்கு நல்லா கிடச்சிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 70 dBக்கு பார்த்திங்கன்னா 103 dB போல் உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. ஸோ இது பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து அரௌண்ட் ஒரு 200 Hz வரைக்கும் நல்ல ரிசல்ட் இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஹை ஃப்ரீக்வன்சி உள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு 1 kHzலேருந்து ஒரு 2 kHz வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் ஹை ஃப்ரீக்வன்சி சிக்னல்ஸ் உள்ளே இருக்குது. தனியாக தெரியுது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து கிராஸ் ஓவர் போடும்போது இதில் எந்த மாதிரி ரிசல்ட் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ கிராஸ் ஓவர் போட்டதுக்கப்புறம் 0 Hz மோடில் வந்து ஸ்விட்சை செலக்ட் பண்ணியிருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி இதில் அந்த 35 Hzல வந்து உங்களுக்கு அதே மாதிரி கொஞ்சம் ட்ராப் ஆகிருக்கு சிக்னலு. பட்டு பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை உங்களுக்கு ஆக்சுவலி. அதே மாதிரி உங்களுக்கு ஹை ஃப்ரீக்வன்சி கொஞ்சம் சிக்னல்ஸ் இருக்குது. ஏன்னா இதோட கட் ஆஃப் ஃப்ரீக்வன்சி பார்த்திங்கன்னா 749 Hz. ஸோ அதனால் பெரிய லெவலில் கட் பண்ணலை உங்களுக்கு 200 Hzக்கு மேலே. அதனால் ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹை ஃப்ரீக்வன்சி ஒரு 700 Hzக்கு மேலே இது கொஞ்சம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணியிருக்கு. நம்மளுக்கு அந்த வித்தவுட் கிராஸ் ஓவரில் வந்து ஹை ஃப்ரீக்வன்சி பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபில்டர் ஆகிருக்கு. உங்களுக்கு வச்சு காட்டுறோம், உங்களுக்கு தெரியும் பாருங்கள். வித்தவுட் கிராஸ் ஓவர் இது கிராஸ் ஓவர் இல்லாத போது வந்த உங்களுக்கு ஹை ஃப்ரீக்வன்சி சிக்னலு. இது கிராஸ் ஓவர் 0 Hz மோடில்
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அந்த ஹை ஃப்ரீக்வன்சி வந்து ஃபில்டர் ஆகிருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் நடக்குது. பட்டு லோ எண்டில், அதாவது சப்வூஃபர் ஃப்ரீக்வன்சி ரேஞ்சில் ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குமா அப்படின்னா பெரிய லெவலில் இல்லை. பட் ஹை ஃப்ரீக்வன்சி கண்டிப்பாக நல்லா ஃபில்டர் ஆகிருக்கு இதில். அப்புறம் 8 ஹெர்ட்ஸ் மோடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய லெவலில் டிஃப்ரென்ஸ் இல்லை. அது போக கொஞ்சம் ஹை ஃப்ரீக்வன்சி கண்டென்ட்டும் உள்ளே வருது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 கிலோ ஹெர்ட்ஸ்லேருந்து அந்த 2 கிலோ ஹெர்ட்ஸ் வரைக்கும் கொஞ்சம் சிக்னல்ஸ் வந்து உள்ளே வரதான் செய்யுது. நீங்கள் வித்தவுட் கிராஸ் ஓவரில் பார்த்தீங்கன்னா நல்லா கிடச்சிருக்கு. வித் கிராஸ் ஓவரில் 8 ஹெர்ட்ஸ் மோடில் ஓரளவு கிடச்சிருக்கு. 0 ஹெர்ட்ஸ் மோடில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த ஹை ஃப்ரீக்வன்சி வந்து ஃபில்டர் ஆகிடுச்சு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த நான் யூஸ் பண்ணியிருக்கிற சப்வூஃபர் ஆம்ப்ளிஃபையரில் வர அந்த ஹை ஃப்ரீக்வன்சி சிக்னல்ஸை இது ஓரளவு நல்லா ஃபில்டர் பண்ணியிருக்கு. ஸோ ரிசல்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் காட்டுது எனக்கு. ஸோ ஆடியோ டெஸ்ட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஹெட்ஃபோன்ஸ் போட்டு கேட்கும்போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். பட் நீங்கள் நல்லா ஒரு சப்ரீ போட்டு ஒரு 200 ஹெர்ட்ஸுக்கு மேலே வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த போர்டு வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் டிஃப்ரென்ஸ் தெரியாது. உங்களுக்கு இல்லை எனக்கு வாய்ஸ் வருது, ஓரளவு எனக்கு ஹை ஃப்ரீக்வன்சி சிக்னலில் எனக்கு சப்பில் தெரியுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த போர்டு போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதில் ஒரு ஃபில்டர் ப்ராசஸ் வந்து பண்ணி கொடுக்குது. இப்போ சப்வூஃபர் கிராஸ்ஓவர் போர்டை வந்து சப்வூஃபர் பாக்ஸோட கனெக்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு சப்வூஃபர் ஆம்ப்ளிஃபையர்லேருந்து வர அவுட் எடுத்து கிராஸ்ஓவர் போர்டில் கனெக்ட் பண்ணியிருக்கேன், ப்ளஸ் மைனஸ் செக் பண்ணி. அதே மாதிரி கிராஸ்ஓவர் போர்டிலேருந்து வர அவுட்டை எடுத்து ஒரு வயரில் கனெக்ட் பண்ணி சப்வூஃபர் பாக்ஸோட இப்போ கனெக்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு சப்வூஃபர் பாக்ஸோட. வாங்க ஆடியோ டெஸ்டிங் செக் பண்ணலாம். இதுதான் ஆடியோ டெஸ்டிங் செட்டப்பு. இதில் வந்து ஒரு 12 இன்ச் சப்வூஃபர் பாக்ஸை வந்து டெஸ்டிங்காக யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் கிராஸ்ஓவர் போர்டை கனெக்ட் பண்ணால் இதோட ஆடியோ எஃபெக்ட் எப்படி இருக்குது, கிராஸ்ஓவர் போர்டை கனெக்ட் பண்ணலன்னா இதோட ஆடியோ எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தனித்தனியாக ரெக்கார்ட் பண்ணி ரெண்டுக்கும் உள்ள சவுண்ட் டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குதுன்னு செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். சில முக்கியமான தகவல்களை மட்டும் நம்ம நினைவுபடுத்திக்கலாம். இந்த போர்டை வந்து ப்ரீ போட்ட ஒரு ஆம்ப்ளிஃபையர்லேயோ இல்லை ஹோம் தேட்டர்லேயோ வாய்ஸ் வரும்போது நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக இந்த போர்டை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பட் நேரடியாக ஒரு ஆம்ப்ளிஃபையரில் ப்ரீ போடாமல் ஃபுல் ஆடியோ சிக்னல் வர்ற ஒரு ஆம்ப்ளிஃபையரில் இதை கனெக்ட் பண்ணிங்கன்னா சிக்னல் மட்டும் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஃபுல்லாக கிடைக்காது. இதில் வாய்ஸோட மிட்டோட தான் இதில் வந்து சிக்னல் கிடைக்கும். அது போக இதோட பவர் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா இது ஒரு 200 வாட்ஸ் வரைக்கும் இந்த போர்டு வந்து சப்போர்ட் பண்ணலாம். பட் அதுக்கு மேலேயும் சப்போர்ட் பண்ணலாம். பட் கண்டிப்பாக ஹீட்டிங் இஷ்யூ வந்து வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நான் இந்த வீடியோவை வந்து இந்த பொருளை குறை சொல்கிறதுக்காகவோ இல்லை விற்பனை விளம்பரத்துக்காகவோ போடலை. ஸோ நான் இதில் பார்த்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக மட்டும்தான் இந்த வீடியோவை ரெடி பண்ணி போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். அப்புறம் இந்த போர்டை வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு ஃப்ரீயாக கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா எதனால் இந்த போர்டு உங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு கீழே கொடுத்துருக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ உங்களில் ஒருத்தருக்கு நான் இதை வந்து அனுப்பி விட்றேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.